எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கணும். இந்த ஜாபே வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும், எல்லாருக்கிட்டும் பேசுன மாதிரி இருக்கணும், அப்ரோச்சபிளா இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி நான் ஒரு இன்ட்ரோவர்ட், யாராவது என்கிட்ட வந்து பேசணும், அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இந்த ஜாப் கிடையாது. ஏன்னா ஒரு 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 ஃப்ளைட்ல 300 பேசஞ்சர் இருக்காங்க, யாருமே உங்களுக்கு அதில் தெரியாதவங்க கிட்ட நீங்க பேசணும், தெரியாதவங்க கிட்ட நீங்க வந்து ஒரு எமர்ஜென்சினா அவங்கள நீங்க டேக் கேர் பண்ணணும். ஸோ அந்த எல்லாரும் பார்க்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு அது தெரிஞ்சு நாங்கள் என்ன பண்ணணும், ஓகே எல்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சிவிலைஸ்டா நடக்கணும், சிவிலைஸ்டா பேசணும், எப்படி வேணாலும் பேச முடியாது, எல்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிஹேவியர்னு ஒன்று இருக்குல்ல, யூனிஃபார்ம் போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால ரொம்ப கான்ஷியஸாக நாங்கள் வந்து எது செஞ்சாலும் நாங்கள் ரொம்ப யோசிச்சு செய்வோம். இப்போ எல்லார் கையிலும் மொபைல் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் போதும், ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவாங்க சோஷியல் மீடியாவில். ஸோ அது இப்போ அந்த இதனால நாங்கள் ரொம்ப இன்னும் கொஞ்சம் வந்து நிதானமாக யோசிச்சுட்டு நாங்கள் எந்த ஆக்ஷன் பண்ணாலும் நம்ம வந்து ப்ராப்பராக நாங்கள் யோசிச்சு பண்ணணும்.